இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் எத்தனை காடை நம்ம வளர்க்கலாங்க? மேல் ரேஷியோ ஃபீமேல் ரேஷியோன்னு சொல்லுவாங்கல்ல, அது பேரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ரேஷியோ என்ன வச்சுருக்கீங்க? ரேஷியோ வந்து சிக்கா வாங்குவீங்களா இல்லை நீங்களே இன்குபேட்டர் வச்சுருக்கீங்களா? அப்புறம் இந்த மெடிசன் பற்றி சொல்கிறாங்க, இந்த வைமரால்ஸ் இன்குபேட் அப்புறம் பி காம்ப்ளெக்ஸ்லாம் சொல்கிறாங்க. எதனா டிசீஸ் வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணுவீங்க, அதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவேன்? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பாண்டிச்சேரி பெட் லவர்ஸ். இன்றைக்கி வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணை, அதாவது இன்டெகிரேட்டட் ஃபார்ம்னு சொல்லுவாங்க, அங்கே தான் இங்கே வந்திருக்கோம். இது நாள் வரைக்கும் நம்ம பேர்ட்ஸ் வீடியோ தான் போட்டிருந்தோம், பேர்ட்ஸு ஃபிஷ் வீடியோ போட்டிருந்தோம். அது எல்லாமே பிஸ்னஸ் ஓரியன்டாக இருக்காது, அதுலேருந்து நம்மளால் அவ்வளோ ஏர்ன்லாம் பண்ண முடியாது. ஹாபியாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், ஏர்ன்லாம் பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஃபார்மில் அவங்க என்னென்ன மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க, என்னென்ன வெரைட்டிஸ்லாம் வச்சுருக்காங்க, ஆப்பிள் மரம் கூட வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. அதனால் அது எல்லாத்தையுமே நம்ம இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைய டாப்பிக்குள்ளே போகலாம். அங்கிள் வணக்கம். அங்கிள் உங்களோட நேம் அப்புறம் இந்த ஃபார்மோட லொக்கேஷன் சொல்லுங்கள். என்னோடய பேர் வந்து குமரன். இது ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா புத்துரை வில்லேஜில் இருக்குது, வானூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. அதான் இந்த ஃபார்மில் வந்து எத்தனை நம்பர் ஆஃப் ஷெட் இருக்குது, அப்புறம் வந்து இதோட டோட்டல் பரப்பளவு எவ்வளோன்னு சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் இது இந்த இடத்தினுடைய அளவு. இதில் ஷெட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 10 ஷெட்டு இருக்குது மொத்தத்தில். ஆமாங்க. இதில் வந்து நாட்டுக்கோழி வகைகள் எல்லாமே நம்ம வளர்த்துட்டு இருக்கோம். ஓகே, என்னென்ன வெரைட்டிலாம் பண்ணுறீங்க அங்கிள் அது சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழியில் வந்து அசில் கிராஸ் பண்ணுறோம், வான்கோழி பண்ணிகிட்டு இருக்கோம், அது இல்லாமல் கடகநாத் கருங்கோழி பண்ணிகிட்டு இருக்கோம். கடகநாத், ஆமாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா காடை பண்ணிகிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஆசைக்காக புறா வளர்த்துட்டு இருக்கோம். சரிங்க, இந்த ஐட்டெல்லாம் பண்ணிட்டு. அப்புறம் இந்த ஃபீல்டில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோங்க? இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 7லேருந்து 8 வருஷம் நாங்கள் 7லேருந்து 8 வருஷம். சரி ஃப்ரெண்ட்ஸ், 7லேருந்து 8 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லார். இப்போ நம்ம ஒரு வச்சுருக்கிற எல்லா வெரைட்டியுமே 1 பை 1 பார்ப்போம். நான் சில கொஷின்ஸும் கேட்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம காடையை பற்றி ஃபஸ்ட் அங்கிள் கிட்டே கேட்கலாம். அங்கிள், இப்போ நம்மக்கிட்ட எத்தனை காடை இருக்குது அங்கிள்? காடை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 500லேருந்து 1000 காடை வரைக்கும் நாங்கள் ரொட்டீனாக வளர்த்துட்டு இருக்கோம். ஓகே அங்கிள், அதில் வந்து கறிக்காடை அப்புறம் முட்டையிற காடை அதேமாரி பிரிச்சுடுவீங்க? ஆமாம், 2 காடை தனித்தனியாக இருக்குது. முட்டைக்காக பேரண்ட் காடை தனியாக இருக்கும். சரிங்க. கறிக்காக கடைக்கு போகிறதுக்கு அது தனியாக காடை இருக்கும். ஓகே ஓகே. இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் எத்தனை காடை நம்ம வளர்க்கலாங்க? இப்போ கறிக்காக வளர்க்குறது இருந்தாக்கா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து 5 காடை வளர்க்கலாம். ஓகே ஓகே. முட்டை இடுறதுக்காக வளர்க்குறது இருந்தாக்கா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் 3 காடை வளர்க்கலாம். சரி சரிங்க. இது அப்புறம் இந்த மேல் ரேஷியோ ஃபீமேல் ரேஷியோன்னு சொல்லுவாங்கல்ல, அது பேரண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ரேஷியோ என்ன வச்சுருக்கீங்க? ரேஷியோ பார்த்தீங்கன்னாக்கா 5க்கு 1ன்னு சொல்லிட்டு. 5க்கு 1. ஓகே, 5 ஃபீமேலு 1 மேல். இது இருந்தால் கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து குஞ்சு பொறுப்பு தன்மை நல்லா இருக்கும். ஓகேங்க. இப்போ இது நீங்கள் வந்து சிக்கா வாங்குவீங்களா இல்லை நீங்களே இன்குபேட்டர் வச்சுருக்கீங்களா? இன்குபேட்டர் வச்சுருக்கோம். ஓகே. இப்போ வெளியில் சிக்காவும் எடுக்கிறோம். சிக்கு பார்த்தீங்கன்னா 1 டே சிக்கு வரும். 1 டே சிக்கு. அந்த 1 டே சிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 வீக் வந்து ப்ரூடிங் நம்ம வந்து பண்ணணும். ஒரு சிக்குக்கு 1 வாட்ஸ்ன்ற கணக்கில் பல்பு, எலக்ட்ரிக்கல் பல்பில் வந்து இப்போ ஒரு 500 சிக்கு வாங்கி வளர்க்குறோம் அப்படின்னாக்கா ஒரு 500 வாட்ஸ், ஒரு 100 வாட்ஸாக 5 பல்பு போட்டு அதுக்கு நம்ம ப்ரூடிங் வந்து டே நைட்டு வந்து ஒரு 5 டேஸ் நம்ம கொடுத்தோம். ஓகே. அப்போ டே ஓல்டு சிக்கனா இதுமாதிரி நம்ம கேர் எடுக்கணும். ஒரு 5 டேஸ் வந்து நம்ம வந்து அதை கேர் எடுத்து பண்ணணும். ஓகே. பண்ணோம்னாக்கா அதுக்கப்புறம் 5 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாள் நைட்டு மட்டும் நம்ம பல்ப் போட்டோம்னா போதும், பகலில் போட வேண்டியிருக்காது. ஓகே ஓகே. பகலில் வந்து சன் இருக்கிறதுனால தேவையில்லை. இதே மழை நாள் பனி நாள் அப்படின்னோம்னாக்கா பகல்லையும் போட மாதிரி இருக்கும். அது மாதிரி வெயில் நாளில் வந்து நைட்டில் மட்டும் நம்ம போட்டோம்னா போதுமானதாக. ஓகே ஓகே. அப்புறம் இப்போ ஒரு டே ஓல்டு சிக்கு வந்து அது எக்கு லே பண்ணோன்னா அதுக்கு டைம் பீரியட் எவ்வளோ இருக்கலாம்? அது வந்து பார்த்திங்கன்னா 16 நாள் வந்து இன்குபேட்டரில் இருக்கணும். ஓகேங்க. அதுக்கப்புறம் 2 நாள் 17-18 நாளில் வந்து எல்லாமே பொறிஞ்சு சிக்ஸாக கிடைச்சிடும். மொத்தம் 18 நாள் வந்து அதுக்கு இன்குபேட்டரில். சரி, பொறிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த எக்கு எப்போ வைக்கணும்னு நான் கேட்குறேன். அந்த எக் வைக்கிற பீரியட் கேட்குறீங்களா? அதில் 1 டே சிக்கில் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 45 to 52வது நாள்லேருந்து எக் வைக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகே. காடை வந்து ஷார்ட் பீரியடில் வைக்கிறது குயில்ஸ், அது எக்கு மட்டும்தான். காடை மட்டும் கொஞ்சம் சீக்கிரமாக வைக்கும். கோழிலாம் பார்த்தீங்கன்னா 5.5 மாதம் ஆகும். 5.5 மாதம். காடை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக. ஷார்ட் ஸ்பேனில் நம்மளுக்கு எக்கு கிடைக்கும். ஓகே.
அங்கிள் இப்போ வந்து ஃபீடிங் பொறுத்த வரைக்கும் எதை அங்கிள் சஜஸ்ட் பண்ணுவீங்க? இப்போ சிக்குக்குன்னு தனியாக இருக்கும், அப்புறம் அடல்ட்டுக்குன்னு தனியாக இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இப்போ ஃபீட் பார்த்தீங்கன்னாக்கா ஒன் டே சிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆரம்ப கால தீவனம்னு இருக்குது. அது ஃப்ரீ ஸ்டார்டர்னு சொல்லுவாங்க அது பேர். ஃப்ரீ ஸ்டார்டர். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வாரத்துக்கு அந்த தீவனம் கொடுத்தாங்கனாக்கா சிக்ஸுக்கு வந்து செரிமானத்தன்மை நல்லா இருக்கும். அதுக்காக ஆரம்ப கால தீவனம் ஃப்ரீ ஸ்டார்டர் கொடுக்கணும். அது கொஞ்சம் மிக்சியில் அரைச்சி பவுடராக கொடுத்தோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஃபீடு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இல்லாட்டி கொஞ்சம் முக்கால்வாசி நிறைய ஃபுட் வேஸ்டேஜ் ஆகும். அதில் இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி பட்டுதுனாக்கா மாய்ச்சர் ஆகி கொஞ்சம் ஃபுட் பாய்சன்லாம் வரும். அது இல்லாமல் கொஞ்சம் அரைச்சி கொடுத்தோன்னா ஃபீடும் வேஸ்ட் ஆகாது, காடைங்களும் கொஞ்சம் ஆரோக்கியமாக வளரும். அப்புறம் வருஷத்துக்கு எத்தனை ஆவரேஜாக எக்கு வைக்கிறதுன்னு பார்த்தா எவ்வளோ அங்கிள் வைக்கும் ஒரு காடையை நான் கேட்குறேன்? ஒரு காடை பார்த்தீங்கன்னாக்கா வருஷத்துக்கு 150லேருந்து 170 முட்டை வரைக்கும். 170 வரைக்கும். சரி. அது முட்டையிட ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 45 நாளைக்கு மேலே ஆரம்பிக்கும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 மாதம் வரைக்கும் நல்ல முட்டை திறன் வந்து 100% நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் முட்டை வரும், ஆனால் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நிறையா வந்து முட்டை கிடைக்காது. கொஞ்சம் முட்டை இடுற தன்மை குறையும். இப்போ ஒரு நாளைக்கு ஒரு முட்டை டெய்லி வருதுனாக்கா 2 நாளைக்கு ஒன்று அப்படி வரும். நம்ம கொடுக்குற ஃபீடுக்கு தகுந்த மாதிரி முட்டை கிடைக்காது. அந்த ரேஷியோ மாறும்போது நம்ம கொஞ்சம் லாஸ் ஆகும். ஓகே. அப்புறம் இப்போ ஒரு காடைன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதோட லைஃப் ஸ்பேன் எத்தனை நாள் வரைக்கும் இருக்காங்க? ஸ்டார்டிங் அந்த டே ஓல்டுலேருந்து அது இறக்குற வரைக்கும் அது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பார்த்தாலும் ஒரு 2.5 வருஷத்துக்கு கம்மி இல்லாமல் இருக்கும் ஒரு காடை. 2 வருஷத்துலேருந்து 3 வருஷம் வரைக்கும் இருக்கும். ஆனால் அவ்வளோ நாள் நமக்கு வந்து கமர்ஷியலாக வளர்க்குறதுல வந்து லாபம் இல்லை. அதனால் கறிக்குன்னு பார்த்தோம்னாக்கா அந்த ஒரு நாள்லேருந்து 28-30 நாளில் கறிக்கு போதுமானதாக இருக்கும். அதில் வந்து 200-220 கிராம் வந்துடும். சரிங்க. இதுவே வந்து முட்டை இடுறதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா நம்ம வந்து ஒரு 7 மாதம் வச்சுருக்கலாம். ஓகேங்க. இப்போ எக் இருக்குது, அப்புறம் சிக்ஸ் இருக்குது, அதாவது கறி கடை இருக்குது. அது ரெண்டுத்தில் எது லாபம்னு உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? லாபம்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே லாபகரமானது தான். நம்ம வந்து கறி கடைனாக்கா மாதம் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். இப்போ இந்த மாதம் சிக்ஸ் ப்ரூடிங் போட்டோமா, அதுக்கப்புறம் மறுபடியும் 30 நாள் சேர்ந்து மறுபடியும் நம்ம ரொட்டீனாக ப்ரூடிங் போட்டுக்கிட்டே அந்த ஒர்க் லோடு வந்து அதிகம். ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் லாபமும் இருக்கும். இதுவே முட்டை காடை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டைம் நம்ம வளர்த்தோம்னா அது வந்து 7 மாதம் வரைக்கும் அந்த காடையை மாற்ற தேவையில்லை. 2வது மாதத்துலேருந்து முட்டை வைக்க ஆரம்பிச்சதுன்னா 7வது மாதம் வரைக்கும் கண்டினியூ வந்து நம்ம முட்டை கிடச்சிட்டு இருக்கோம். சரி. அடிக்கடி வந்து காடையை மாற்ற வேண்டிய வேலை இருக்காது. வேலை வந்து ஈஸியாக இருக்கும், ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி லாபமும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரி. எது வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுத்துக்குமே லாபம் இருக்கு. ஆனால் அதாவது ஷார்ட் டைமில் நம்ம இதில் லாபம் எடுக்கலாம். காடையை பொறுத்த வரைக்கும் ஒரு 30 நாள் 28 நாள்லேயே வந்து நம்ம லாபத்தை பார்க்கலாம். ஓகே. அங்கிள் இப்போ ஃபீடிங் பற்றி பார்த்தோன்னா இப்போ ஸ்டார்ட்டு அந்த டே ஓல்டு சிக்ஸுக்கெல்லாம் தனியாக வச்சுருப்பீங்க, அப்புறம் கறி காடைக்கு தனியாக வச்சுருப்பீங்க, எக் வைக்கிறதுக்கு தனியாக வச்சுருப்பீங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அங்கிள். இப்போ ஒன் டே சிக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள்லேருந்து 7 நாள் வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரீ ஸ்டார்டர் கொடுக்கலான்னு சொல்லியிருந்தோம். இப்போ ஃப்ரீ ஸ்டார்டர் பார்த்தீங்கன்னா 30 நாள் வரைக்கும் வளர்க்குறது கூட கொடுக்கலாம். என்ன அது நம்ம பயல்னாக்கா 30 நாள் வரைக்கும் கொடுத்தோம்னாக்கா கறி கடைக்கு வந்து சீக்கிரம் க்ரோத் வரும். இப்போ 30 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா சாதாரணமாக நம்ம ஸ்டார்டர் கொடுக்கும்போது ஒரு 180லேருந்து 200 கிராம் வரும் வெயிட்டு. ஃபுல்லாகவே வந்து ஃப்ரீ ஸ்டார்டர் கொடுத்தோம் அப்படின்னாக்கா 200லேருந்து 220-230 கிராம். அந்த ஃப்ரீ ஸ்டார்டர்னால இவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகே. அதனால் வந்து செரிமான சக்தி வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் அதனோட க்ரோத்து அதிகப்படியாக வரும், ஃபாஸ்ட்டாக வரும். ஓகேங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கறிக்கடையிலேருந்து முட்டை கடைக்கு தீவனம்னு பார்த்தோம்னாக்கா இப்போ இதில் சொன்ன மாரி தான் ஒரு வாரத்துக்கு வந்து ஃப்ரீ ஸ்டார்டர் கொடுக்கணும். அடுத்த ஒரு 30 நாள் வரைக்கும் ஸ்டார்டர் கொடுக்கணும். அந்த 30 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் குயில் லேயர்னு இருக்குது. அதாவது காடைக்கு முட்டை தீவனம்னு சொல்லிட்டு குயில் லேயர் முட்டை தீவனம்னு சொல்லிட்டு தனியாக இருக்குது. காடைக்குன்னு தனியாக இருக்குது, கோழிக்கு இருக்குது. கோழியினுடைய முட்டை தீவனத்தை வந்து காடைக்கு கொடுக்கக்கூடாது. ஓகே. இப்போ காடையினுடைய முட்டை தீவனத்தை மட்டும் இது காடைக்கு கொடுத்தோம் அப்படின்னாக்கா நான் அதுக்கு வந்து முட்டையிடுற தன்மை நல்லா இருக்கும். அந்த ஓடுகள் வந்து உடையாமல் கொள்ளாமல் ஸ்ட்ராங்காக இருக்கும். குஞ்சு பொரிக்கும் போது நமக்கு வந்து தரமான சிக்ஸ் கிடைக்கும். குவாலிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து முட்டை காடை தீவனம் கொடுக்கும். ஓகே. அப்புறம் இந்த மெடிசன் பற்றி சொல்கிறாங்க, இந்த வைமரால் ஜிங்க்வேட் அப்புறம் பி காம்ப்ளெக்ஸ்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி எதனா டிசீஸ் வந்து எப்படி ப்ரிவென்ட் பண்ணுவீங்க? அதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க? பார்த்தீங்கன்னாக்கா காடைக்குன்னு பொறுத்த வரைக்கும் டிசீஸ் வர்றது கிடையாது. டிசீஸ் வருது அப்படின்னு காரணம் ஏன் அப்படி வருது அப்படின்னு நம்ம சொன்னோம்னாக்கா
சரியான முறையில் ஷெட்டு சுத்தம் இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது அதனுடைய குடிநீர் வந்து சுத்தம் இல்லாமல் ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே வச்சிருந்து கொடுக்கறது. அந்த குடிநீர் தொட்டி தண்ணி தொட்டியை வந்து சுத்தம் பண்ணாமல் இருக்கிறது. அதேமாரி ஃபீடு டப்பா அந்த தீவன டப்பா இருக்கு இல்லைங்களா, அது வந்து எவ்வளவு காடை வந்து தீவனம் எடுக்குதோ அதுக்கு தகுந்த தீவனம் மட்டும்தான் கொடுக்கணும். 2 நாளைக்கு 3 நாளைக்கு லோட் பண்ணி வச்சுட்டு அப்புறமேட்டா பார்த்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. அது என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னாக்கா, லோட் பண்ணி வைக்கும்போது தண்ணி குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு தீவனம் சாப்பிடும். அப்போ அதனுடைய வாயில் இருக்கிற அந்த தண்ணியினுடைய ஈரம் வந்து தீவனத்தில் போடும்போது அது மாய்ச்சர் பூஞ்சான் பிடிச்சி அது வந்து ஃபுட் பாய்சன் ஆக ஆரம்பிக்கும். ஃபங்கஸ் ஆகிடும். ஃபங்கஸ் ஆகி ஃபுட் பாய்சன் ஆகும் அது சாப்பிடும்போது. அப்படி இருக்கும்போது தான் வந்து அது செரிமான கோளாறுனால டிசீஸ் வர்றது, இந்த பிரச்சனை. அப்போ அவங்களுக்கு டிசீஸ் வர்றதுக்கு நம்ம தான் காரணம். முழுக்க நம்ம தான் காரணம். ஆமாம், நம்ம வந்து இருக்கிற ஷெட்டை சுத்தமாக வச்சுருக்கணும். குடிக்கிற தண்ணி குடிநீர் வந்து சுத்தமான தண்ணி கொடுக்கணும். தீவனத்தை வந்து அப்பப்போ புதுசாக கொடுக்கணும். நம்ம பழைய ஒரு நாள் லோட் பண்ணிவிட்டு 3 நாள் 4 நாள் வந்து சாப்பிட்ற மாதிரிலாம் வச்சிருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்ததுனாக்கா வந்து டிசீஸே வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம பண்ணையில் வந்து டிசீஸ் வந்தது கிடையாது. அதேமாரி மருந்து எதுவுமே நம்ம கொடுத்ததும் கிடையாது. என்ன பண்ணுறோம் அந்த நோய் வராமல் இருக்கிறதுக்குன்னா, தண்ணியில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் கலந்து கொடுப்போம். மஞ்சள் தூள். ஆமாம். அப்புறம் ரொம்ப அதுங்களுக்கு வந்து சூடாக இருக்கிற மாதிரி ஹீட்டு இருக்கிற மாதிரி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாள் இரவு நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா சீரகம் போட்டு ஊற வச்சுடுவோம். அது வந்து உடம்பு வந்து கொஞ்சம் குளிர்ச்சி ஆகிடும். மறுநாள் காலையில் வந்து தண்ணி வைக்கும்போது அந்த சீரக தண்ணி வச்சு கொடுப்போம். ஓகேங்க, சூப்பருங்க நம்ம பண்ணுறது. அப்புறம் என்னோட டவுட் ஒன்று இருக்குது. நானும் வீட்டில் கொஞ்சம் காடெல்லாம் வச்சு வளர்த்துட்டு இருக்கேன். ஃபைட்டு வருது அங்கிள். அந்த ஃபைட்டை அவாய்ட் பண்ணுறதுக்கு எதனால அந்த ஃபைட் வருது, அதை அவாய்ட்லாம் எப்படி பண்ணலாம், அது கொஞ்சம் சொல்லுங்கள். ஃபைட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்களுக்கு வந்து ரேஷியோ வந்து சரியாக இல்லாமல் அதிகப்படியானதாக இருக்கும். மேல் வந்து அதிகமான மேல் இருக்கும். அப்படி இருக்கும்போது தான் வந்து அடிச்சுக்குங்க. ஓகே. இப்போ 5:1 சொல்லிட்டு நம்ம சொல்லியிருக்கோம். அதில் வந்து 5 ஃபீமேலுக்கு ஒரு மேல், அதான் 5 பெண் காடைக்கு ஒரு ஆண் காடை இருந்ததுனாக்கா சரியான விகிதத்தில் அதுக்கு வந்து சண்டை இடாமல் மீட் ஆகிறதுக்கு சரியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா 5 பெண் காடைக்கு ஒரு 3 ஆண் காடையோ 2 ஆண் காடையோ இருக்கும்போது அது கண்டிப்பாக ஃபைட் வர ஆரம்பிக்கும். அப்போ தான் வந்து அந்த ப்ராப்ளம்லாம் நம்ம சந்திக்கிறது. ரேஷியோ கரெக்டாக இருந்ததுனாக்கா அது வர்றது கரெக்டாக இருக்கும். சரி, ஓகேங்க அங்கிள். இப்போ நீங்கள் இந்த எக்கு வருது, அப்புறம் கறி காடை வருது, அதை எப்படி நீங்கள் வெளியே சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொந்தமாகவே வந்து மீட் ஷாப் வச்சு ஒரு கடை இருக்குது. சூப்பர் சூப்பருங்க. ஜே சிக்கன் சென்டர்னு சொல்லிட்டு மேட்டுப்பாளையத்தில் நம்ம வச்சுருக்கோம். ஓகேங்க. அங்கே நம்ம சொந்த கடையிலே கொடுக்குறோம். இப்போ நமக்கு போக அதிகப்படியாக இருக்கிறது தான் வெளிக்கடைகளுக்கும் கொடுக்குறோம். ஓகே. முட்டை வந்து ஒரு 20 முட்டை ஒரு பாக்ஸ் போட்டு 65 ரூபான்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். சூப்பருங்க. காடை பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் ரேட்டோட நம்ம கடையில் வந்து கம்மியாக ஒரு 35 ரூபா ப்ரைஸ் பண்ணி தான் நம்ம. ஓகே. நான் வெளியில் 40 ரூபா 50 ரூபா கேள்விப்பட்டிருக்கேன். அப்போ 35 ரூபாய்க்கு கொடுக்குறேன். 40 ரூபா 50 ரூபா அப்படி விற்கிறாங்க. இப்போ நம்ம எல்லாமே ஓனாக பண்ணுறதுனால நம்ம 35 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம கடையில் கொடுக்குறோம். நம்ம ஃபார்ம்லேருந்து டேரெக்டாக வரனால நீங்கள் இந்த விலைக்கு கொடுக்குறோம். அது இல்லாமல் வெளியும் சப்ளை பண்ணுறோம். நம்ம ஹோல்சேல்லையும் வெளியிலையும் மற்ற கடைகளுக்கும் நம்ம கொடுக்குறோம். ஓகே, வேணுன்றவங்களுக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்க, கண்டிப்பாக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம காடையை பற்றி அங்கிள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வரும்னு நினைக்கிறேன். ஒரு கடையோட லிங்க்லாம் நான் கீழே கொடுத்துட்றேன். அங்கிள் டிஸ்கிரிப்ஷனில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாமா? கொடுக்கலாங்க, தாராளமாக கொடுத்துருக்கீங்க. ஓகேங்க. நீங்கள் என்ன டவுட் இருந்தாலும் கேட்டுக்கலாம். அதேமாரி காடையும் கம்மியான விலைக்கு இவங்க தந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மற்ற வெரைட்டிலாம் என்னென்னலாம் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஃபார்மில் நாட்டுக்கோழியும் இருக்குது. இப்போ அதை பற்றி நம்ம கேட்போம். அங்கிள், இப்போ நாட்டுக்கோழி வந்து என்ன இதுக்கு வளர்க்குறீங்க அங்கிள்? நாட்டுக்கோழி வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம கறிக்காக வளர்க்குறோம். ஓகேங்க. கறிக்காக வளர்க்குறது வந்து நாங்கள் சிக்ஸாக வாங்கி தான் வளர்த்துட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி மட்டும். காடை வந்து எக்குக்கும் வளர்க்குறீங்க, கறிக்கும் வளர்க்குறீங்க. இது வெறும் கறிக்காக மட்டும்தான் வளர்க்குறோம். ஓகே. கறிக்காக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 120 நாள், 100லேருந்து 120 நாள். அப்போ டே ஓல்டு சிக்கிலேருந்து 120 நாளில் அந்த கறி ஸ்டேஜ் வந்துடும். ஓகே. அப்போ தான் வந்து ஒரு தரமான ஒரு நாட்டுக்கோழி நம்மளால. ஓகேங்க. இதோட ஃபீடிங் எப்படி அங்கிள்? நார்மலாக இதுக்குன்னு தனி கேர் எடுக்கணுமா, இல்லை மற்ற ஃபீடும் இதுக்கு தரலாமா? இதுக்கு நாட்டுக்கோழிக்குன்னு தனியாக ஃபீடு இருக்குது. ஓகேங்க. அது இல்லாமல் நம்ம வந்து ஓன் ஃபீடும் கொடுக்குறோம். ஓன் ஃபீடுனாக்கா வந்து கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் கொடுக்குறோம். வச்சுக்கோங்க, ஒரு 45 நாள் 60 நாள் வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஓன் ஃபீட் கொடுக்குறீங்க. ஆமாம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரீ ஸ்டார்ட்ரு ஆரம்ப காலத்தில் வேணும், அப்புறம் ஸ்டார்ட்ரு அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்க. இப்போ காடைக்கு வந்து எதுவும் நான் மருந்து எதுவும் வைக்கலன்னு சொன்னீங்க. இது மருந்து டிசீஸு அதெல்லாம் பற்றி சொல்லுங்கள். இதுக்கு நாட்டுக்கோழிக்கு பார்த்தீங்கன்னாக்கா டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து இதுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும்.
இது வந்து காடைக்கு தேவையில்ல, நான் இதுக்கு கண்டிப்பாக நாட்டுக்கோழிக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். ஓகே. காடைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது, இதுக்கும் நாட்டுக்கோழிக்கும் நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இருந்தாலும் வந்து நம்ம அதிக எண்ணிக்கையில் வளர்க்கும் போது நம்ம ஆன்டிபயோட்டிக் கொடுத்து வளர்த்தோம்னா தான் நம்ம வந்து சரியான முறையில் வளர்க்கணும். ஓகே ஓகே அங்கிள். இது பெர் கேஜி வந்து என்ன ப்ரைஸ் வரும் அங்கிள்? இப்போ நம்ம கடையில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபார் கேஜ் வந்து 190 190 வந்து உயிர் எடை கொடுக்குறோம். ஓகே ஓகே. அதுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கோ கட் பண்ணி கொடுக்குறதுக்கோ எந்த சார்ஜஸ் பண்ணுறது கிடையாது. சரி சரி. உயிர் எடை போட்டு நம்ம அப்படியே க்ளீன் பண்ணி கட் பண்ணி கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். சரி ஓகே அங்கிள். இப்போ நாட்டுக்கோழியை பற்றி ஒரு சின்ன ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ அடுத்த வெரைட்டிக்கு நம்ம போகலாம். Welcome back to Pondicherry Pet Lovers.